அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். சொல்லுங்க, கைகளை உயர்த்தி அல்லேலூயா. எனக்கு அல்லேலூயா சொல்றோம். அவர் உயிரோடு இன்றும் இருக்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வரை. எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்துள்ளினார். எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக இயேசு கிறிஸ்து தான் இருக்கிறார். அந்த சபைக்கு தலைவர் இயேசு கிறிஸ்து. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பாருங்க. பிதா பிரியமாய் இருந்தார், இயேசு கிறிஸ்துவின் மீது பிரியமாய் இருந்தார். அவர் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. பிதா இயேசுவின் மேல் பிரியமாய் இருந்தார். இப்போது கௌரவமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு எல்லா நாமத்துக்கும் மேலான ஒரு நாமம் கொடுக்கப்பட்டது. எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் உடையவர் இயேசு கிறிஸ்து. அவருக்கு பயந்து கீழ்ப்படியணும், முழங்காயாவும் முடங்கணும், நாவுகள் எல்லாம் அறிக்கையிடணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். வாசிக்கலாம். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தளினார். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். அந்த நாமத்தை நமக்கு தந்தளினார். ஏன்னா நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்த போகிறார். நமக்காக இந்த பூமிக்கு வந்தார், மரித்தார், உயிரோடு எழுப்பினார், பரமேறின அவர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை, நாம் மீண்டும் பரலோகத்திலே போய் தங்க வேண்டும் என்பதற்காக எழுந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்தார். எதை இழந்து போனோம்? ஏதேனை இழந்து போனோம். எதை இழந்து போனோம்? பரலோகத்திலே என்ன பண்ணா, பிசாசானவன் கீழே தள்ளப்பட்டான். அந்த இடத்தை பெற்றுக் கொள்வதற்காக நாம் காத்திருக்கிறோம். பிசாசானவன் அந்த இடத்துக்கு போக விடாதபடி தடுத்து கொண்டே இருக்கிறான். கிறிஸ்து நமக்காக மரித்ததினால, அவர் பரமேறினதினால அந்த ஸ்தலத்தை எல்லாம் ஆயத்தமாக்கும்படியாக அவர் அங்கே சென்று அந்த ஸ்தலத்தை நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த இடத்துக்கு நம்மளும் போவதற்காக அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்தை ரெடி பண்ணி வைத்துக் கொண்டிருக்கிறாரு. ஏன்னா யோவான் 14ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். இயேசு என்கிற நாமத்தினாலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் நாமமே இல்லாமல் இந்த பூமிக்கு வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. அவர் நமக்காக ஒரு வீட்டை கட்டி வைத்திருக்கிறார். அந்த வீட்டுல நம்ம போய் நிரந்தரமாய் தங்க போகிறோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய வீடு அழிந்து போகும். ஏன் பரமேறினா? இது நிலையற்ற பூமி. அதனால அவர் இங்க இருக்க விருப்பம் இல்ல. அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்திலே நம்மளை கொண்டு போய் அழகு பார்க்க விரும்புகிறார். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். அல்லேலூயா. ஒரு ஸ்தலத்தை நமக்காக ஆயத்தம் பண்ண போகிறவர் அங்கே எப்படி இருப்பார்? அவர் நமக்கு ஆசாரியராய் இருப்பார், பிரதான ஆசாரியராய் இருப்பார். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 14 முதல் 16 முடிய உள்ள வசனங்களை இப்பொழுது வாசியுங்கள். பிரதான ஆசாரியராய் அவர் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மேன்மையான ஆசாரி. அந்த ஆசாரியர் எப்படிப்பட்டவர் என்றால், மெல்கிசேதேக்குடைய முறைமையின்படி வந்தவர், ஆரோனுடைய முறைமையின்படி வந்தவர் அல்ல.
மெல்கிசேதேக்குடைய முறைமையின்படி வந்தவர் பிரதான ஆசாரியராய் நம்மளை வழி நடத்துவார். எல்லாருக்கும் பரலோகம் வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமா இருக்கிறது. ஆனால் பிசாசின் மனிதர்களாய் ஒரு சிலர் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த மேன்மையான ஸ்தலம் கொடுக்கப்பட மாட்டாது, ஆயத்தப்படுத்தப்பட்ட பரலோகம் கொடுக்கப்பட மாட்டாது. அந்த பிசாசின் கிரியையுடையவர்களை அவர்களை நரகாக்கினியிலே போடுவார். அங்கே பிசாசானவனும் இருப்பான், பிசாசின் மனிதர்களும் நரகாக்கினியிலே இருப்பார்கள். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு நாம் போக வேண்டும் என்பதற்காக தான் பிதாவானவர் இன்றும் நம்மோடு கூட வாஞ்சியாய் விருப்பமாய் நம் உள்ளத்திலே வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இயேசு நம்மோடு கூட கலந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆமென். இயேசு கிறிஸ்து வரும்பொழுது என்ன நடக்கும்னா பரிசுத்த ஆவியானவரை எடுத்துக்கொள்வாராம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தேற்றவாளன் எடுத்துக் கொள்ளப்படுவார். இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போகும் பொழுது நமக்கு தேற்றவாளன் கொடுக்கப்பட்டது. அந்த தேற்றவாளன் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து வாழும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது பிதாவுடைய வலது பாரிசத்திலே இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்து பரமேறி அங்க போய் உட்கார்ந்திருக்கிறார். மீண்டும் அவர் வரும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை எடுத்துக்கொள்ளுவார். நாம் அவரிடத்திலே போக போகிறோம். அல்லேலூயா சொல்லலாமே. அப்ப இயேசு கிறிஸ்துவின் மகிமை நம்மை சூழ்ந்து கொண்டு வழிநடத்தக்கூடியதா இருக்கும். புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். இப்பொழுது நம்ம கூட வாசிக்க வேண்டிய வேத பகுதி எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 14 முதல் 16 முடிய உள்ள வசனத்தை வாசிப்போம். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். ஏன்னா அவர் இரக்கமுள்ள தேவன், நமக்கு இரக்கத்தை வைத்திருக்கிறார். ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆதாமி ஏவாளை தள்ளிவிட்டு அப்படியே விட்டுறல. ஆதாமினாலே வந்த பாவங்களை போக்க அருணோதயம் போல பரிசுத்தப்படுத்தும்படி அந்த பூமிக்கு வந்தார் அல்லவா. அவர் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தினது மாத்திரமல்ல, ஒரு மகிமையான சிங்காசனத்திலே அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் ஆள வேண்டும் என்று துடிக்கிறார். ஏன்னா பரலோகத்திலே தூதர்கள் ஓயாமல் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று துதித்துக் கொண்டே இருக்கிறபடினாலே நாமும் ஓயாமல் அவரை துதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஸ்தலத்தை நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எனவே பிரதான ஆசாரியராய் அவர் இருந்து நமக்கு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அதே போல புதிய உடன்படிக்கை மத்தியஸ்தராக இயேசு கிறிஸ்து காணப்படுவார். மத்தியஸ்தர் அவர்தான். நியூ கவர்னன்ட், அதாவது புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். பாவத்திலே உணர்ந்து கிடந்த நம்மளை ஆண்டவர் தம்முடைய சிலுவையின் வழியாக மீட்டெடுத்து இப்பொழுது அவர் தருகிற வாழ்க்கைக்குள்ளாக நடத்துகிறார். புதிய உடன்படிக்கையை கொடுத்து வழி நடத்துகிறார். பழையவைகள் கழிந்து போயின, எல்லாம் புதியவர்களாய் மாறின. நாம் புது படைப்பாய் மாற்றப்பட்டிருக்கிறோம், புது சிருஷ்டியாய் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். எனவே மத்தியஸ்தராக அவர் காணப்படுகிறார். அவருடைய கிரியைக்குள்ளாக இருப்போம். 9ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசியுங்கள். ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக மத்தியஸ்தராய் அவர் இருக்கிறார். புதிய கிரியை தொடக்கத்தை அது சுட்டி காட்டுகிறது. அருமையானவர்களே, பாவத்தின் கிரியைகள் இருந்தால் இப்ப பரிசுத்தத்தின் கிரியைக்குள்ளே வந்துட்டு, எனவே புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிற கிறிஸ்து புதிய கிரியைகளின் தொடக்கத்தை நமக்கு காமிக்கிறார். அதிலே சுட்டி காமித்து நடக்கும்படியாக விரும்புகிறார். இப்ப எப்படி இயேசு கிறிஸ்து எழுந்தருளி போனாரோ அப்படியே திரும்பி வருவார் என்பது ஒரு மாதிரியா இருக்கிறது. இயேசு ராஜ்யத்தை அமைக்க மீண்டுமாய் வரும்போது அவர் சென்றபடியே மீண்டுமாய் திரும்புவார். அதாவது மெய்யாகவே சரீரத்தில் மற்றும் மேகங்களில் தோன்றி வருவார். மேகம் எடுத்துக் கொள்ளப்பட்டது, அதே மேகத்தின் வழியாக இயேசு கிறிஸ்து வருவார். இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே அவர் எடுத்துக் கொள்ளப்பட்டார், அந்த மாம்சத்தோடு அவர் வருவார். இது எங்க இருக்கிறது? அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நாம் வாசிப்போம். அதில் இருக்கிறது. தானியேலின் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். தானியேல் 7ஆம் அதிகாரம்
13 முதல் 14 முடியுள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவர் மேகங்களில் எடுத்துக் கொள்ளப்பட்டார், சரீரத்திலே அவர் எடுத்துக் கொள்ளப்பட்டார், அப்படியே மேகத்தோடும் சரீரத்தோடும் அவர் வருவார். வசனம் தானியேல் 7ஆம் அதிகாரம் 13 முதல் 14 முடியுள்ள வசனங்களை வாசிப்போம். தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் இடம் மட்டும் வந்து அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரிகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாய் இருக்கும். ஒருவர் இதோ மனுஷகுமாரனுடைய சாயலாக ஒருவர் வானத்து மேகங்களோடனே வந்தார். மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்து தான். மனுஷகுமாரனா இருந்து அவர் மேகங்களுடனே வருவார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர். நமக்காக நம்முடைய பாவங்களை எல்லாம் குடைச்சலாக்கி போட்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் சைன் பண்ணி இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இவர்களுக்காக நான் விலைக்கிரயம் செலுத்தப்பட்டிருக்கிறேன், எனவே இவருடைய பாவங்களிலிருந்து நான் விடுதலை அளிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சைன் பண்ணி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறாரு. மெய்யாகவே சரீரத்தில் மற்றும் மேகங்களில் அவர் தோன்றுவார். அவர் வரும்பொழுது இப்படிதான் நடக்கும். ஆமென். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30வது வசனம். அவர் எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படிதான் வருவாரு. அதே நேரத்துல பரமேறுதல் நமக்கு உண்டாயிருக்கிறது. நாமும் ஏறி போவோம் அவரோடு கூட. 24ஆம் அதிகாரம் 30வது வசனம். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். வானத்தின் மேகங்களுடனே வருகிறதை பூமியின் சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அப்ப இயேசு கிறிஸ்து மேகங்களுடனே கூட வரப்போகிறார். அல்லேலூயா. வானம் மீதிலே என் மன்னன் வருவார். இயேசு கிறிஸ்து அவர் வானத்திலே இறங்கி வரப்போகிறார். நம்ம எல்லா கண்கள் உயிரோடு இருந்தால் பார்த்து கொண்டே இருக்கும். முதலாவது மரித்தவர்கள் உயிரோடு எழுப்ப போகிறார்கள். அவருடைய பரமேறுதலுக்கு இதான் காரணம். நாமும் அவரோடு கூட உயிரோடு எடுத்துக்கொள்ள போகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமென். பூமியின் கோத்திரத்தார் யாவரும் அவரை கண்டு பயப்படுவார்கள், புலம்புவார்கள். ஏன்னா அவர் மேகங்களுடனே வரக்கூடியவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தற்பொழுது கர்த்தராகிய இயேசு பரலோகத்தில் இருக்கிறார். வேதம் அடிக்கடி அவரை பிதாவின் வலது பார்சத்தில் இருப்பதாக சித்தரிக்கிறது. அது அவருக்குள்ளான கனம் மற்றும் அதிகாரத்தை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து எங்க இருக்கிறாரு? பிதாவுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். அது கனத்தை காண்பிக்கிறது. அருமையானவர்களே, நீங்கள் எங்க போய் உட்கார போறீங்க? அங்கதான் உட்கார போறீங்க. விசுவாசம் இருக்குதா? சங்கீதம் 110வது சங்கீதம் 1வது வசனத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து பிதாவுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து இருக்கிறது அவருடைய அதிகாரத்தை குறிக்கிறது. அவருடைய கனத்தை, மகிமையை குறிக்கக்கூடியதா இருக்கிறது. கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பார்சத்தில் உட்காரும் என்றார். சங்கீதம் 110:1. என்னுடைய வலது பார்சத்தில் உட்காரும் என்று ஆண்டவர் சொன்னார். அப்ப சத்துருக்களை முறியடிக்கிறதுக்காக இயேசு சொன்னார். பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்ட தூதரானவன் இங்கே பரலோகத்துக்கு போகக்கூடிய ஜனங்களை போகக்கூடாதபடி தடுத்துக் கொண்டே இருக்கிறார். அவனை முதலாவது மிதிக்க வேண்டும். கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படும் பொழுது அவனுடைய தலை நசுக்கப்பட்டது. இப்ப நம்ம பரலோகத்துக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டோம். ஏன்னா அவர் வரும் பொழுது நம்மளை தான் மீட்டுக் கொள்ள போகிறார். தெளிவாக இருப்போம். பிதாவுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். அதை குறித்து ஒரு சில வசனங்களை வாசிக்கலாம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவர் பிதாவின் வலது பார்சத்திலே இருக்கிறார். அதே போல எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்கிறது அவர் பிதாவுடைய வலது பார்சத்திலே இருக்கிறார் என்று. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை இப்போது வாசிக்கலாம். சொல்லியவைகளின் முக்கியமான பொருள் என்னவெனில், பரலோகத்தில் உள்ள மகத்துவ ஆசனத்தின்
வலது பார்சத்திலே உட்கார்ந்திருக்கிறவருமாய். பரலோகத்துல வலது பார்சத்திலே உட்கார்ந்து இருக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. வலது பார்சத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அடுத்து கிறிஸ்து திருச்சபையின் தலையாக இருக்கிறார். என்ன சொல்லுங்களேன்? கிறிஸ்து இந்த திருச்சபையினுடைய தலைவராக இருக்கிறார். கொலோசியர் 1:18 வாசித்து பாருங்கள். அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர். அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர். எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி. எல்லாவற்றிற்கும் முதல்வர். என்னுடைய முதல்வன் யார்? இயேசு கிறிஸ்து. எல்லாவற்றிற்கும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும். அவரே ஆதியும் மரித்தோரில் இருந்து எழுந்த முதற் பேருமானவர். மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவராய் இருக்கிறார். யார் மரித்தோருக்கு உயிரோடு எழும்பல? இயேசு கிறிஸ்து தான் மரித்தோருக்கு எழுந்த முதல் நபராய் இருக்கிறார். ஆவிக்குரிய வரங்கள் செயல்படுகிறதா? இயேசு கிறிஸ்து தான் ஆவிக்குரிய வரங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். எபேசியர் 4:7 முதல் 8 முடியுள்ள வசனங்களை வாசிப்போம். கிறிஸ்துவினுடைய ஈவின் அளவுக்கு தக்கதாக நம்மில் அவனவனுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லி இருக்கிறார். மனுஷர்களுக்கு வரங்களை அவர் அளித்திருக்கிறார். அந்த வரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ளாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்க. கிறிஸ்துடைய வரம் உங்களுக்குள்ளே செயல்படுகிறதா என்பதை பாருங்கள். கிறிஸ்துடைய வரம் உங்களுக்குள்ளே செயல்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நாம் பார்த்திருக்கிறோம், இவ்வளவு காரியங்கள் பார்த்திருக்கிறோம். மற்றும் அனைத்தையும் நிரப்புகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆவிக்குரிய வரங்களை உங்களுக்கு தருகிறார். உங்களை ஆவிக்குரிய வரங்களினாலே நிரப்புவார். அனைத்தையும் நிரப்புவார். எபேசியர் 4:9 முதல் 10 முடியுள்ள வசனங்களை இப்பொழுது கேட்போம். ஏறினார் என்பதினாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? இறங்கினவரை எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா மானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாய் இருக்கிறார். இறங்கினவர் உன்னதத்துக்கு ஏறினவருமாய் இருக்கிறார்.